Hello everyone, welcome to our channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் work sequence for building construction or step by step procedure for building construction. ஒரு building construct பண்ணும்போது என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்கு அந்த ஆக்டிவிட்டீஸை எப்படி நம்ம சீக்வென்ஸா ஃபாலோ பண்ணனும் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். From starting marking இருந்து ஒரு key handing over கஸ்டமருக்கு எப்படி key handing over பண்ற வரைக்கும் நம்ம work sequence-ஆ நம்ம பார்க்க போறோம். ஏன் இந்த work sequence பண்ணனும் அப்படினா எந்த ஒரு ஆக்டிவிட்டியுமே சீக்வென்ஸா பண்ணாதான் ஒரு வேலையை வந்து ஒரே டைமா கரெக்ட்டா பண்ணி முடிக்க முடியும். அதுக்காக கண்டிப்பா நம்ம சீக்வென்ஸ் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். வாங்க நம்ம எப்படி வந்து ஸ்டார்ட் பண்ணி எப்படி முடிக்கணும் அப்படிங்கற சீக்வென்ஸ் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போலாம். வர்க் சீக்வென்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டி வந்து மார்க்கிங். மார்க்கிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு இம்பார்ட்டன்ட் ஆக்டிவிட்டி. மார்க்கிங்ல வந்து எதுமே டீவியேட் ஆகாம பாத்துக்கணும். ஏனா அப்பதான் நம்ம லேண்ட் பவுண்டரிக்கு ஏத்த மாதிரி based on drawing வச்சு நம்ம வந்து மார்க் பண்ண முடியும் லேண்ட்ல. இன் கேஸ் டிவைட் ஆகி பக்கத்து லேண்ட்ல போச்சுனாலும் நமக்கு பெரும் பிரச்சனை ஆயிடும். சோ அதனால ப்ராப்பரா மார்க் பண்ணி ப்ராப்பரா வந்து பாத்தீங்கன்னாக்க பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணனும். இப்போ உங்களுக்கு ஒரு இமேஜ்ல பாத்தீங்கன்னா தெரியும் ஒரு இன்டிவிஜுவல் ஃபுட்டிங்க நம்ம மார்க் பண்ணிருக்கோம். சோ இத வந்து ஹேண்ட்லி மார்க் பண்ணலாம் இல்ல இப்போ இன்னைக்கு அப்டேட்டட் வெர்ஷன் வந்துருச்சு லைக் டோட்டல் ஸ்டேஷன் தியோடரைட் இத பேஸ் பண்ணி நம்ம மார்க் பண்ணிக்கலாம் based on coordinates வச்சு. சோ எந்த ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்றதனாலும் அந்த பில்டிங்க்கு மார்க்கிங் பண்ணி தான் நமக்கு ஸ்டார்ட் பண்ணனும். நெக்ஸ்ட் எக்ஸ்கவேஷன். once வந்து நம்ம மார்க்கிங் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 4 ஃபுட்டிங் வருது 10 ஃபுட்டிங் வருது அப்படினாக்கா அந்த 10 ஃபுட்டிங் மார்க்கிங் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் எந்த லொகேஷன் வருது என்ன ஓரியன்டேஷன் வருது அப்படினு சொல்லிட்டு மார்க்கிங்ல நம்ம கொடுத்துருவோம். அந்த மார்க்கிங் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம எக்ஸ்கவேட் பண்ணனும். So அந்த எக்ஸ்கவேட் பண்ணும்போது என்ன சைஸஸ் ஆஃப் பில்டிங் ஃபார் எக்ஸாம்பிள் 1.5 மீட்டர் பை 1.5 மீட்டர் வரலாம் 1.2 மீட்டர் பை 1.2 மீட்டர் வரலாம் பேஸ்ட் ஆன் சைஸை வச்சு நம்ம எக்ஸ்கவேட் பண்ணோம். கீழே எக்ஸ்கவேட் பண்ணும்போது ஆல் அரவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா வர்க்கிங் ஸ்பேஸ் வந்து கொடுக்கணும். அந்த வர்க்கிங் ஸ்பேஸ் மேபி வந்து பாத்தீங்கன்னாக்கா 1 ஃபீட் இருக்கலாம் ஆர் எல்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா 1.5 ஃபீட் கொடுப்பாங்க. பேஸ்ட் ஆன் உங்களுடைய வர்க்கிங் கண்டிஷன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வர்க்கிங் ஸ்பேஸ் கொடுத்து எக்ஸ்கவேட் பண்ணனும். எய்தர் வந்து நீங்க இன்டிவிஜுவல் ஃபுட்டிங்க்கு எடுக்கிற மாதிரி செப்பரேட்டா வந்து பாத்தீங்கன்னா 1 by 1 ஆவும் எடுக்கலாம் இல்ல நீங்க மாஸ் எக்ஸ்கவேஷனாவும் பண்ணலாம். உங்களுடைய சாயில் டைப்பை பொறுத்து உங்களுடைய ஏரியா பொறுத்து நம்ம எக்ஸ்கவேட் பண்ணனும். சோ இந்த எக்ஸ்கவேட் பண்ணும்போது நம்ம மெயினா பார்க்க வேண்டியது என்னன்னா சைஸஸ் பிளஸ் லெவல் எவ்வளவு டெப்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணனும் எக்ஸ்கவேட் பண்ணனும் அந்த லெவல் ரீச் பண்ணிட்டோமா அப்படிங்கறத வந்து ப்ராப்பரா செக் பண்ணிக்கணும். once எக்ஸ்கவேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஃபுட்டிங் கான்கிரீட் போவோம். சோ அந்த ஃபுட்டிங்ல ஒரு சில process எல்லாமே இருக்கு. எக்ஸ்கவேஷன் முடிச்சி நம்ம வந்து ப்ராப்பரா வந்து லெவல் முடிஞ்சிருச்சு அப்படிங்கற பட்சத்துல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கிரவுண்ட் வந்து சர்ஃபேஸ் லெவல் பண்ணிட்டு ATT ஆன்டி டெர்மைட் ட்ரீட்மென்ட் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். ஆன்டி டெர்மைட் ட்ரீட்மென்ட் ப்ரொவைட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம எம் சாண்ட் லே பண்ணி PCC கான்கிரீட் போடுவோம். சோ அது plain cement கான்கிரீட் என்ன பர்பஸ்க்காக போறோம்னா எந்த ஒரு ரெயின்ஃபோர்ஸ்மென்ட்டும் டைரக்ட்டா வந்து நம்ம சாயில டச் ஆச்சுனா கரோட் ஆயிரும். அந்த அவாய்ட் பண்றதுக்கு பர்பஸ்க்காக நம்ம வந்து ரெயின்ஃபோர்ஸ்மென்ட் PCC கான்கிரீட் போடுறோம். once PCC கான்கிரீட் முடிஞ்சதுக்கு அப்புறம் above PCC வந்து பாத்தீங்கன்னா ஃபுட்டிங் மார்க்கிங் பண்ணனும். சோ ஃபுட்டிங் மார்க்கிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஃபுட்டிங் மேட் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா காலம் வந்து பாத்தீங்கன்னா இறக்கி கட்டுவோம். once வந்து பாத்தீங்கன்னா காலம் ஓரியன்டேஷன் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு அப்புறம் நம்ம டை பண்ணிக்கணும். once ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவுட்டர் ஃபுட்டிங்கோட அவுட்டர் போர்ட் ஷட்டரிங் கொடுத்துட்டு அவுட்டர் போர்ட் ஷட்டரிங்க்கு அப்புறம் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபுட்டிங் கான்கிரீட் போடுவாங்க. once ஃபுட்டிங் கான்கிரீட் முடிச்சதுக்கு அப்புறம் ஷார்ட் காலத்தோட ஸ்டார்ட்டர் மார்க்கிங் பண்ணனும். ஸ்டார்ட்டர் மார்க்கிங் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம ஷார்ட் காலம் வந்து பாத்தீங்கன்னா போர்டு வச்சு கான்கிரீட் பண்ணனும். இந்த ஷார்ட் காலமோட கான்கிரீட் போடும்போது சைஸஸ் ப்ளம் லெவல்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பரா என்ஷூர் பண்ணிக்கணும். பிளஸ் வேற என்ன என்ஷூர் பண்ணனும் இந்த ஷார்ட் காலத்துல அப்படினு பாத்தீங்கன்னாக்கா ஓரியன்டேஷன் ப்ராப்பரா இருக்கான்னு once again நம்ம வெரிஃபை பண்ணிக்கணும். பண்ணிட்டு பக்கத்து காலத்துக்கு இருந்து பக்கத்து காலம் டைமென்ஷன் எல்லாமே ப்ராப்பரா இருக்கா அப்படிங்கறது எல்லாமே ப்ராப்பரா என்ஷூர் பண்ணிடணும். once ஷார்ட் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம plinth beam போவோம். சோ அந்த plinth beam போறதுக்கு முன்னாடி நம்ம ஷார்ட் காலத்துல எக்ஸ்கவேட் பண்ண ஏரியா எல்லாமே சாயில் ஃபில் பண்ணுவோம். இந்த சாயில் எப்ப ஃபில் பண்ணுவோம்னா ஒரு 3 டேஸ்க்கு அப்புறம் தான் ஃபில் பண்ணனும். ஏனா ஃப்ரெஷ் கான்கிரீட்ல நீங்க ஃபில் பண்ணீங்கனாக்கா சின்னதா லைட்டா வந்து ஹேர் கிராக் மாதிரி வந்துச்சுனா கூட உங்களுக்கு ரோட் இருக்காது. இது பிரச்சனை வரும். சோ once ஷார்ட் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 3 டேஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து சாயில் ஃபில் பண்ணி அது ப்ராப்பரா காம்பாக்ஷன் ஆர் கன்சாலிடேஷன் ஏதோ ஒரு மெத்தட்ல வந்து ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம plinth beam போவோம். plinth beam வந்து எப்படி நம்ம கொடுக்கணும் அப்படிங்கற பட்சத்துல based on drawing வச்சு நம்ம ரூம் சைஸ் வச்சு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரை டிசைன் பண்ணி கொடுத்திருப்பாரு.
அதை பேஸ் பண்ணி நம்ம plinth beam கான்க்ரீட் போடணும். இந்த plinth beam வந்து ஃபஸ்ட்டு ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் நம்ம டைப் பண்ணிவிட்டு அடுத்து ஷட்டரிங் அடித்து கான்க்ரீட் பண்ணணும். இந்த கான்க்ரீட் பண்ணும்போது பேஸ்டான கிரேட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா கான்க்ரீட் பண்ணணும். இந்த கிரேட் எல்லாம் உங்களுடைய ட்ராயிங்கில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். plinth beam கான்க்ரீட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் காலம் ரைஸ் பண்ணுவோம். இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் காலம் ரைஸ் பண்ணுறது எப்படின்னாக்கா ரூஃப் டாப் டு ஃப்ளோர் டு ஃப்ளோர் வந்து ஹைட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிக்கணும். 10 அடியா 12 அடியா அப்படின்னு பார்த்துட்டு ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ பீம் டெப்த் வருது அதெல்லாம் மைனஸ் பண்ணிவிட்டு காலம் போர்டு மேக் பண்ணி காலம் வச்சு நம்ம காலம் ஹைட்டுக்காக கான்க்ரீட் போடணும். ஒன்ஸ் கான்க்ரீட் முடிச்சதுக்கப்புறம் இங்கே பிக்சரில் பார்க்குற மாதிரி நீங்கள் வந்து ஹெசின் கிளாத் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி நீங்கள் ப்ராப்பராக க்யூர் பண்ணணும். அப்படி க்யூர் பண்ணால் தான் ஹீட் ஆஃப் ஹைட்ரேஷனை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ண முடியும். ஒன்ஸ் கிரவுண்ட் ஃப்ளோர் காலம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரூஃப் ஷட்டரிங் வந்து பார்த்திங்கனாக்கா அடிப்போம். இந்த ரூஃப் ஷட்டரிங் அடிக்கும் போது லெவல்ஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக எல்லா காலத்துலேயுமே 1 மீட்டர் மார்க்கிங் வச்சுக்கணும். ஸோ அந்த 1 மீட்டர் மார்க்கிங் வச்சு தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் தான் ப்ராப்பராக நம்மளால் ஷட்டரிங் கொடுக்க முடியும். அந்த ஷட்டரிங் 1 மீட்டர் மார்க்கிங் வச்சு அடித்தா தான் நம்ம லெவல்ஸ் எல்லாமே ப்ராப்பராக இன்ஷூர் பண்ண முடியும். ஏன்னா நம்ம எவ்ரி ஃப்ளோர் டு ஃப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா 10 feet ஆர் 12 feet கொடுத்துருப்பாங்க. கொஞ்சம் வேரியேஷன் ஆச்சுன்னா நமக்கு தான் இஷ்யூ ஆகும். ஸோ அதனால் ப்ராப்பராக மார்க்கிங் பண்ணிக்கங்க. மார்க்கிங் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பீம் பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா அடிப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பீம் சைடு அடித்து ரூம்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. ஒன்ஸ் ரூம் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் டைமென்ஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக செக் பண்ணிக்கணும். ரூஃப் ஷட்டரிங் முடிஞ்சு நீங்கள் லெவல்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரூம் டைமென்ஷன் எல்லாமே செக் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ரூஃப் ஸ்லாபோட ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ ஒன்ஸ் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுடைய ட்ராயிங்ஸில் எப்படி ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்களோ எய்தர் 1 way ஸ்லாபாக இருக்கலாம் 2 way ஸ்லாபாக இருக்கலாம் இல்லை பீம்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ராட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் பேஸ் பண்ணி எப்படி வந்து பார்த்திங்கன்னா ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் டீட்டெயில் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரூஃப் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் கட்டணும். ஒன்ஸ் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் கட்டி முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து எலக்ட்ரிக்கலுக்கு வந்து கிளியரன்ஸ் கொடுக்கணும். அப்போ தான் ரூஃபோட கான்டியூட் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா இங்கே லே பண்ணுவாங்க. ஒன்ஸ் வந்து ரூஃப் கான்டியூட் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம அவுட்டர் போர்டு ஷட்டரிங் ஆரம்பிப்போம். ஸோ இது அவுட்டர் போர்டு ஷட்டரிங் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சங்கன் போர்டு ஷட்டரிங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து நம்ம ஷட்டரிங் ப்ரொவைட் பண்ணிவிட்டு அதனுடைய லைன்ஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கனாக்கா லெவல்ஸ் எல்லாமே இன்ஷூர் பண்ணிடணும். ஏன்னா எதுவுமே லைன்ஸ் இன்ஷூர் பண்ணிங்கன்னா ஆஃப்டர் டீஷட்டரிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைன்ஸ் கிடைக்காது, லெவல்ஸ் கிடைக்காது. ஸோ இதனால் லைன்ஸு ப்ளஸ் சப்போர்ட்ஸு இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேசிங் கொடுத்து டைராய்டு கொடுத்து சப்போர்ட் கொடுக்கணும் அதெல்லாம் ப்ராப்பராக கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாமே இன்ஷூர் பண்ணிடணும். ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவுட்டர் போர்ட் ஷட்டரிங் முடித்ததுக்கப்புறம் நம்ம ரூஃப் கான்க்ரீட் போவாங்க. ஸோ இந்த ரூஃப் கான்க்ரீட்டிங்கில் எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரூஃப் கான்க்ரீட்டிங் அப்படின்னு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் நமக்கு ஃபஸ்ட்டு ஆர்எம்சி கான்க்ரீட் வரும். எய்தர் பூமு பம்ப் வச்சு நம்ம கான்க்ரீட் ரே பண்ணுவாங்க. ஆல்வேஸ் மேனுவலாகவும் மிக்ஸ் பண்ணி வந்து நமக்கு கான்க்ரீட் ரே பண்ணுவாங்க. ஸோ என்ன கிரேட் ஆஃப் கான்க்ரீட் வருது ட்ராயிங்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இன்ஷூர் பண்ணிடணும். இன்ஷூர் பண்ணிவிட்டு நம்ம ரூஃப் திக்னஸ் என்ன கொடுத்துருக்காங்க லெவல்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் 150 இருக்கும் 120 mm இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி ப்ராப்பராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கேஜ் ராடு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேக் பண்ணி வச்சுக்கணும். ஸோ கான்க்ரீட் ரே பண்ணும்போது லெவல்ஸ் எல்லாமே ப்ராப்பராக இன்ஷூர் பண்ணிக்கணும். மேபி வந்து கான்க்ரீட்டில் வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் 5 mm இருந்துச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மோர் தென் 5 mm மேலே வந்து லெவல் டிஃப்ரென்ஸ் வந்துடக்கூடாது. கான்க்ரீட் ரே பண்ணும்போது காலம் பீம் ஜங்ஷன் பீம் பாட்டம் ஸ்லாப்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வைப்ரேட்டர் ப்ராப்பராக போர் பண்ணிக்கணும். இந்த வைப்ரேட்டர் நம்ம யூஸ் பண்ணுறது 40 mm நீடில் போட்டு வைப்ரேட்டர் ப்ராப்பராக போட்டுக்கணும். போட்டு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கான்க்ரீட் எல்லாமே வந்து லெவல் பண்ணி ஃபினிஷ் பண்ணணும். ஒன்ஸ் ரூஃப் கான்க்ரீட்டிங் முடித்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து பார்த்திங்கனாக்கா டீஷட்டர் பண்ணுவாங்க. டீஷட்டர் பண்ணி முடிச்சுட்டு நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நெக்ஸ்ட் டே அவுட்டர் போர்ட் டீஷட்டர் பண்ணுவாங்க. பாட்டம்ஸ் எல்லாமே ஒன்ஸ் வந்து 7th day ஸ்ட்ரென்த் வந்ததுக்கப்புறம் மட்டும் வந்து பாட்டம் டீஷட்டிங் பண்ணுவாங்க. ஒன்ஸ் டீஷட்டிங் பண்ணோடனே blockwork ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இந்த blockworksல நமக்கு சீக்வன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கிங் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மார்க்கிங் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணி பேஸ்ட் ஆன் ட்ராயிங் வச்சு எந்தெந்த ரூம் சைஸஸ் வருது எங்கே ஓப்பனிங்ஸ் வருது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் மார்க்கிங் கோர்ஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா பர் டே 1 meter வரைக்கும் ரைஸ் பண்ணுவாங்க. அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா எங்கே ஓப்பனிங்ஸ் வருதுன்னு பார்த்துட்டு லிண்டர் லெவல் வரைக்கும் ரைஸ் பண்ணி முடிச்சுட்டு லிண்டர் கான்க்ரீட் போடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா அடுத்த லிண்டர் அபோவ் கான்க்ரீட் வந்து பார்த்திங்கன்னா blockwork ரைஸ் பண்ணுவாங்க.
இதுதான் ப்ரொசீஜர்ஸ் பிளாக் ஒர்க் பண்ணும்போது. நீங்கள் பிளாக் ஒர்க் பண்ணும்போது எவ்ரி ஜாயின்ஸில் வந்து மேக்ஸிமம் 10 mm தான் இருக்கணும், மினிமம் வந்து 8 mm இருக்கணும் மார்ட்டர் ஃபில்லிங்க்கு. எவ்ரி லைன்ஸோடது பாயிண்டிங் ப்ராப்பராக பண்ணியிருக்காங்களா, லெவல்ஸ் எல்லாமே இன்ஷூர் பண்ணியிருக்காங்களா, லைன்ஸ் ப்ளம்பு எல்லாமே ப்ராப்பராக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். அடுத்து ஒன்ஸ் பிளாக் ஒர்க் வந்து 100% முடிச்சிட்டாங்க, டாப் கோர்ஸ் பேக்கிங்கெல்லாம் முடிச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எம்இபிக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணி, எம்இபி வந்து என்ன பண்ணுவாங்கனாக்கா நமக்கு எலக்ட்ரிக்கல் கான்டியூட்ஸ் எல்லாமே லே பண்ணுவாங்க. ஒன்ஸ் எலக்ட்ரிக்கல் கான்டியூட்ஸ் எல்லாமே லே பண்ணதுக்கப்புறம் நமக்கு கிளியரன்ஸ் கொடுப்பாங்க, லைக் வந்து எலக்ட்ரிக்கல் பாக்ஸஸ் கான்டியூட்ஸ் என்ன வருதுன்னு. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம பிளாஸ்டிங் ப்ரொசீட் பண்ணுவோம். இந்த பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம காலம் பீம் ஜங்ஷன் எல்லாமே மிஸ் அடிச்சுட்டு நம்ம வந்து பிளாஸ்டிங் ப்ரொசீட் பண்ணுவோம். பிளாஸ்டிங் பண்ணும்போது செர்டைன் ரேஷியோ வச்சுருப்போம். நம்ம வாலுக்கு 1:5 ரேஷியோ, சீலிங்க்கு 1:4 ரேஷியோ அப்படிங்கிற ரேஷியோ வந்து டிசைட் பண்ணி ஸ்டாண்டர்டேஷன் கொடுத்துருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம பிளாஸ்டிங் பண்ணணும். பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி புல் ஃபிக்ஸிங் மறக்காமல் பண்ணிக்கணும். எய்தர் வந்து பார்த்திங்கன்னா புல் பண்ணால் தான் உங்களுக்கு ரைட் ஆங்கிள் இஷ்யூ இல்லாமல் ப்ளம்ப் இஷ்யூ இல்லாமல் உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணி கொண்டு வர முடியும். இந்த பிளாஸ்டிங் ப்ராப்பராக இன்ஷூர் பண்ண முடியும். ஒன்ஸ் பிளாஸ்டிங் முடிஞ்சிருச்சு ஒரு ரூமில், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரூம் வந்து ஒரு யூனிட், ஒரு வில்லாலையோ ஒரு வீட்லையோ பிளாஸ்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து சங்கன் ஏரியாஸ் வந்து வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணுவாங்க. ஸோ இந்த வாட்டர் ப்ரூஃபிங் பேஸ்ட் ஆன் லொக்கேஷன் வைஸ் வந்து செலக்ட் பண்ணுவாங்க. எய்தர் வந்து கிறிஸ்டலைன் வாட்டர் ப்ரூஃபிங்காக இருக்கணும், ஆர்எஸ் வந்து சிமெண்டேசியஸ் வாட்டர் ப்ரூஃபிங் ஆர் பிட்டமின் வாட்டர் ப்ரூஃபிங், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வாட்டர் ப்ரூஃபிங்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணுவாங்க. இந்த வாட்டர் ப்ரூஃபிங் எதுக்காக நம்ம சங்கன் ஏரியாவில் கொடுக்கணும்னாக்கா, சங்கன் ஏரியாவில் அதிகமாக ஃபார் எக்ஸாம்பிள் சங்கன் ஏரியான்னு நான் சொல்ல வருது டாய்லெட்ஸ், பால்கனி, இந்த மாதிரி ஏரியாவில் நமக்கு அதிகமாக வந்து வாட்டர் யூசேஜ் இருக்கும். அந்த மாதிரி யூசேஜ் இருக்கும்போது எந்த ஒரு லீக்கேஜ் ஆகி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பிரச்சனை க்ரியேட் பண்ணிக்கூடாது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் கொடுப்போம். இது வந்து ஒரு கோட்டிங் மாதிரி இருக்கும். கோட்டிங் பண்ணும்போது இது ஒரு லேயராக வந்து நமக்கு ஃபார்ம் ஆகிடும். ஸோ அதனால் நம்ம வாட்டர் ப்ரூஃபிங் கொடுக்குறோம். ஒன்ஸ் வாட்டர் ப்ரூஃபிங் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அது மேலே செகண்ட் ப்ராசஸ் இருக்குது. லைக் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடக்ஷன் பண்ணுவாங்க, ஸ்லோப்ஸ் க்ரியேட் பண்ணுவாங்க, போட்டு எல்லாமே வந்து ப்ராப்பராக செட் பண்ணிடுவாங்க. வாட்டர் ப்ரூஃபிங் முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து டைல் ஆரம்பிக்கணும். லைக் டைலிங், ஃப்ளோர் டைலிங், கிரானைட், வால் டைலிங், இந்த மாதிரி டைலிங் ஆக்டிவிட்டீஸ் ஸ்டார்ட் பண்ணி அதை நம்ம ஃபினிஷ் பண்ணோம். டைலிங் டீட்டெயில்ஸ்க்கு எல்லாமே உங்களுக்கு செப்பரேட் ட்ராயிங்ஸ் இருக்கும். ஆல்வேஸ் வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட் டைல்ஸ் டிசைன்ஸ் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதை பேஸ் பண்ணி டைலாக கிரானைட்டாக நம்ம லே பண்ணுறது எல்லாமே லே பண்ணிக்கணும். ஒன்ஸ் டைல் முடித்ததுக்கப்புறம் நம்ம டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் ஃபிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டுத்துக்குமே உண்டான ஃப்ரேம்ஸ் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். வெதர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃபிக்ஸிங் போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஃபோம் வச்சு நமக்கு வந்து ஆங்கிள் ஃபாஸ்ட்னர் வச்சு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஃபிக்ஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஷட்டர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணணும் டோர்ஸ் அண்ட் விண்டோஸில். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனிங் சைஸஸ், லெவல்ஸ் இது எல்லாமே ப்ராப்பராக செக் பண்ணிக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணும்போது உங்களுக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதனால் டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் எல்லாமே ப்ராப்பராக செக் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் முடிச்சதுக்கப்புறம் நம்ம பெயிண்டிங் பண்ணுவோம். ஸோ பெயிண்டிங் வந்து பேஸ்டான உங்களுடைய ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற பெயிண்ட்ஸ் கொடுத்துருப்பீங்க. எய்தர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து 2 coat ஆஃப் பட்டி அண்டு 1 coat ப்ரைமர், 2 coat ஆஃப் பெயிண்ட் இருக்கும். இன்கேஸ் எக்ஸ்டர்னல்னாக்கா ஸ்க்ராச்சஸ், பபுள் டெக்ஸ்சர்ஸ், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபினிஷஸ் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணுவோம். ஸோ உங்களுடைய ஸ்பெசிஃபிகேஷன் எப்படி இருக்கோ டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் முடிச்சதுக்கப்புறம் அடுத்து பெயிண்டிங் ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணி அதை பேஸ் பண்ணி நீங்கள் ஃபினிஷஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கணும். ஒன்ஸ் பெயிண்டிங் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ப்ளம்பிங்கோட சிபி சானிட்டரிஸ் ஃபிட்டிங்ஸ், எலக்ட்ரிக்கலோட சுவிட்சஸ், லைக் வந்து பார்த்திங்கன்னா டாப் கவர் பிளேட்டு, சுவிட்சஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமே கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுறாங்களா, எந்த ஒரு லீக்கேஜ் இல்லாமல் எது இல்லாமல் ப்ராப்பராக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ஷூர் பண்ணிக்கணும். நான் இங்கே லீக்கேஜின்னு மீன் பண்ணுறது ப்ளம்பிங் ஃபிட்டிங்ஸில் ஒன்ஸ் டைட் பண்ணதுக்கப்புறம் ஒரு சில ஏரியாஸில் வந்து மேல் லீக்கேஜஸ் வரலாம். அதெல்லாமே ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா, நம்ம கொடுத்த வந்து பார்த்திங்கனாக்கா ஸ்பெக்கில் தான் ப்ளம்பிங் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா, லைக் ஷவர், டைவர்ட்டர்ஸ், ஸ்பவுட்டு, இடபிள்யூசி, வாஷ் பேஷன், இதெல்லாமே ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்ஷூர் பண்ணிக்கணும். ஒன்ஸ் ப்ளம்பிங் இன்ஷூர் பண்ணும்போது எலக்ட்ரிக்கல் ஒர்க்ஸ் லைக் வந்து 16 amps சுவிட்சஸ் தான் போட்டிருக்காங்களா, இல்லை 12 amps கேட்டிருக்கீங்களா, சுவிட்சஸ் எல்லாம் ப்ராப்பராக வந்து பார்த்திங்கனாக்கா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறது எல்லாமே ப்ராப்பராக ரூட்டிங்ஸ் இதெல்லாமே நம்ம எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் எல்லாமே முடிச்சுக்கணும். ஒன்ஸ் எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் எல்லாமே முடித்ததுக்கப்புறம் ப்ராப்பராக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம டோர் பாலிஷிங் கொடுக்கணும். ஏன்னா ஏன் ஃபைனலாக நம்ம டோர் பாலிஷ் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஏன் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா டோர் பாலிஷை வந்து ப்ராப்பராக வந்து இன்ஷூர் பண்ண முடியும், எந்த ஒரு பிரச்சனை இல்லாமையும்.
ஏன்னா ஒன்ஸ் சின்னதாக வந்து டோர் பாலிஷ் பண்ணதுக்கப்புறம் ஏதோ டேமேஜ் ஆச்சுனாலும் நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு டோர் ஃபுல்லாக திரும்ப வந்து பாலிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நமக்கு மேஜர் ஆக்டிவிட்டி ஆகிடும். அதனால் ப்ளம்பிங் அண்ட் எலக்ட்ரிக்கல் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனல் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பாலிஷிங் ஒர்க்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ஒன்ஸ் பாலிஷிங் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கா வீடு ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுடைய கீயை வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேட் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கஸ்டமருக்கு கீ ஹேண்டிங் ஓவர் பண்ணிடலாம். ஸோ இப்படி தான் நம்ம ஃப்ரம் மார்க்கிங்லேருந்து ஹேண்டிங் ஓவர் வரைக்கும் நம்ம சீக்வன்ஸ் ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த சீக்வன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் மிஸ் பண்ணாமல் இன்ஷூர் பண்ணவே ப்ராப்பராக நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஒர்க்கும் ப்ராப்பராக ஃபினிஷ் பண்ணி கொண்டு வந்துடலாம். அதனால் இந்த சீக்வன்ஸை மிஸ் பண்ணாமல் வந்து ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவில் ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற ஒர்க் சீக்வன்ஸை பற்றி பார்த்தோம். ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர்ஸ் பார்த்தோம். ஃப்ரம் மார்க்கிங்லேருந்து ஹேண்டிங் ஓவர் வரைக்கும் ஃபஸ்ட்டு எந்த ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணணும், அடுத்து எந்த ஆக்டிவிட்டிக்கு மூவ் ஆன் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தோம். நெக்ஸ்ட் வரப்போகிற வீடியோஸில் நம்ம இண்டிவிஜுவல் சீக்வன்ஸ் பார்க்கலாம். ஒவ்வொரு ஆக்டிவிட்டிக்குமே இண்டிவிஜுவலாக சீக்வன்ஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அப்படி பண்ணும்போது எந்த ஒரு ஆக்டிவிட்டியுமே ரைட் அட் ஃபஸ்ட் டைம் நம்மளால் பண்ண முடியும். ஸோ வரப்போகிற வீடியோஸில் இண்டிவிஜுவல் சீக்வன்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. நீங்கள் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணால் தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் பார்க்க முடியும். தேங்க்யூ.